ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். நான் முதல் போட்ட ரீல் ஒன்று பார்த்துட்டு சில பேர் இந்த ஓட்ஸ் ரெசிபி கேட்டுனீங்க. வாங்க இன்றைக்கி பார்ப்போம் எப்படி செய்கிறேன்ட்டு. இதுக்கு நான் ஒரு 1/2 கப் இன்ஸ்டன்ட் ஓட் எடுக்கிறேன். அதோடு சேர்த்து 4 டேபிள் ஸ்பூன் சியா சீட்ஸ் ஆட் பண்ணுறேன். இதுக்கு நான் தண்ணியும் பாலும் சேர்த்து குக் பண்ணுறேன். ஸோ 1/2 கப் ஓட்ஸுக்கு ஒரு 3 கப்ஸ் தண்ணியும் ஒரு 1 கப் பாலும் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த ரேஷியோ இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஹாஃபாக யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி தண்ணியிலே கம்ப்ளீட்டாக குக் பண்ணலாம். எப்படி உங்களுக்கு வேணுமோ நீங்கள் அப்படி செய்யலாம். ஸோ எல்லாத்தையும் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி வர மட்டும் குக் பண்ண வேணும். ஒரு 3 to 4 மினிட்ஸ் எடுக்க நல்லா கிளறி விட வேணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். ஸோ ஒரு கொதி வந்த அப்புறம் அடுப்பால் இறக்கிட்டு பேருந்துனா இதுக்கு ஒரு 1 டேபிள் ஸ்பூன் சின்னமன் பவுடர் ஆட் பண்ணுறேன். அதோடு சேர்த்து ஆல்மோஸ்ட் ஒரு 1/2 கப் பம்ப்கின் சீட்டும் ஆட் பண்ணுறேன். பம்ப்கின் சீட் வந்து கிரவுண்ட் பண்ண பம்ப்கின் சீட். அதுக்கப்புறம் ஒரு 3 to 4 டேபிள் ஸ்பூன் பீனட் பட்டர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பீனட் பட்டர் குவான்டிட்டியை உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணலாம். எல்லாத்தையும் வடிவாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கூல் பண்ண விடுங்க. கூல் பண்ணி வந்த அப்புறம் நான் வந்து கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணுறேன் ஸ்வீட்னஸுக்கு. நீங்கள் வேறு என்னென்னாலும் ஆட் பண்ணலாம். மேப்பிள் சிரப் ஆட் பண்ணலாம், இல்லாட்டி பேரிஸ் போட்டு சாப்பிட்லாம், இல்லாட்டி எனி ஃப்ரூட்ஸ், பனானாஸ், மேங்கோஸ் ஆன் டாப். நீங்கள் இது சும்மா சாப்பிடவும் நல்ல க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கு. இதில் நாங்கள் சியா சீட்ஸ் ஆட் பண்ணுறபடியாக நல்ல திக்கான ஒரு டெக்ஸ்சர் வருது. அதோடு சேர்த்து ஒரு நல்ல ஹை ஃபைபரான ஒரு மீல் ஆக்குது. பம்ப்கின் சீட் நல்ல ஹெல்த்தி ஃபேட்ஸ், ப்ரோட்டீனும் இருக்குது. அதோடு சேர்த்து நாங்கள் பீனட் பட்டர் ஆட் பண்ணும்போது ப்ரோட்டீன் வருது, ஹெல்த்தி ஃபேட்ஸ் வருது, க்ரீமி ஆகுது. ஓட்ஸ் ஒரு குயிக்கான டெலிஷியஸான ஹை ஃபைபர் பிரேக்ஃபாஸ்ட் ஹோல் ஃபேமிலிக்கு. இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்களான்ட்டு காமெண்ட் பண்ணுங்கள். இப்படி வேறு டிப்ஸுக்கு கட்டாயம் இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.